இந்த தோட்டத்தில் இந்த வலையை கட்டி 3-4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வலை ஆடாத இருக்கிறதுக்கு மலங்கிழுவ குச்சி, வாத நாராயண மரம், இந்த மாதிரி ஒரு 2 அடி 3 அடிக்கு ஒரு குச்சியை நட்டு பாதுகாக்கிறாங்க. இந்த வலை காற்றுக்கு ஆடாத இருந்தால் இது லைஃப் நல்லாவே வரும்னு சொல்கிறாங்க. ஆடு மாடு இது எதுவுமே இதில் சாயக்கூடாது, நோயாத இருக்கிற மாதிரி பாதுகாத்தா இது லைஃப் நல்லாவே வரும்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், 3 வருஷத்துக்கு மேலே ஆகி 4வது வருஷம் நடந்துகிட்டு இருக்குது. இது பெருசாக டேமேஜ் ஆக கிடையாதுங்க, கொஞ்சம் தான் ஏதாவது கிழிஞ்சிருக்குது. இது விவசாய நிலத்திற்கு மரப்பாகவும் இருக்கும். இந்த வலைங்க 7 அடி உயரத்தில் 100 அடி நீளத்தில் ஒரு ரோல் கிடைக்குது. இந்த ரோலினுடைய விலைங்க 1350 ரூபா ரேட்டில் கிடைக்குது. இன்னைக்கு 8வது மாதம் 2023 படி விலை நிலவரங்க. கலரு வெள்ளை, கருப்பு 3 கலரில் கிடைக்குதுங்க. இந்த வலையோட வெயிட்டுங்க 4.5 கிலோ வருது பாருங்க. இந்த வலையினுடைய நரம்பு மிகவும் நெருக்கமாக இருக்கிறதுனால அணில், எலி, பெருக்கான், முயல் இதனுடைய பல்லெல்லாம் இதில் மாட்டிக்குதுங்க. அதனால் இதால் அதை கடிக்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், பெல் பட்டன், லைக், கமெண்ட் செய்ய வேண்டிக்கிறோம். நன்றி.